தமிழ் ஹெல்த் டிவி வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சாப்பிடும்போது விக்கல் வரும். இந்த விக்கல் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இப்போ இருக்கிற அவசர காலகட்டத்தில் நம்ம சாப்பிட்றது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. அவசரமாக சாப்பிட்றதுனால உணவு போய் உணவு குழாயில் சிக்கிக்கும். இதனாலேயும் நமக்கு விக்கல் வரும். சிலர் பார்த்திங்கன்னா சூடான ஐட்டம்ஸ் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு விக்கல் வரும். அண்ட் சாப்பிடும்போது சாப்பாட்டில் நம்ம கவனம் செலுத்தாமல் டிவி பார்க்குறதா இருக்கட்டும், ஃபோன் நோண்டுறதா இருக்கட்டும், மியூசிக் கேட்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது விக்கல் வரும். ஸோ இந்த மாதிரி வர விக்கல் சிலருக்கு கொஞ்ச நேரத்திலே சரியாயிடும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அது 1 நாள் 2 நாள் அளவுக்கு நீடிக்கும். ஸோ இந்த விக்கலை நம்ம எப்படி வீட்டில் இருக்க ஹோம் ரெமடிஸை வச்சு சரி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 50 கிராம் அளவுக்கு திப்பிலி போட்டுக்கோங்க. திப்பிலி எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். திப்பிலி கிருமி நாசினி, அதனால் இது சளி, காய்ச்சல், தொண்டை பிரச்சனை இந்த மாதிரி எல்லாத்தையுமே க்யூர் பண்ண உதவும். திப்பிலி உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது அண்ட் விக்கலை விரட்டுறதுக்கு இது முக்கியமான பங்காக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு திப்பிலி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை வேணுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் 25 கிராம் அளவுக்கு இந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்து உப்பு நாட்டு மருந்து கடைகள் மற்றும் சூப்பர் மார்க்கெட்டில் ஈஸியாக கிடைக்கும். இந்துப்பில் அதிகப்படியான அயோடின் மற்றும் மினரல்ஸ் இருக்கிறதுனால இது செரிமான பிரச்சனையை சரி செய்யும் அண்ட் ரத்த ஓட்டத்தை சீராக்கும். கூடவே ஹை பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலாக வச்சுக்கும். இப்போ இந்த ரெண்டையுமே நல்ல பொடியாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லாவே அரைப்பட்டுருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பவுடரை எடுத்துக்கோங்க. அண்ட் கூடவே இது கூட தேனும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நாக்கில் படுற மாதிரி நல்லா மெதுவாக விழுங்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு தொடர் விக்கல் நிற்கிறதோட சளி பிரச்சனையும் சரியாகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அண்ட் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, this is Aparna signing off. Bye.